ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபு? ஆ தெரியுது மாதா, தெரியுது. ஓகே. ஸோ நம்ம விஸ்வர் 11 அத்தியாயத்துக்கு வெல்கம் ஃபார் டுடே செஷன். நம்ம பகவத்கீதை 11வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அதனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம். ஓகேங்களா? அதாவது யூனிவர்சல் ஃபார்ம், பிரபஞ்ச வடிவம், விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். ஓகேங்களா? ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்மளுடைய பகவான் கிட்டையும் ஆச்சாரியார்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம இந்த அத்தியாயத்துக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிतं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगकन ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण भक्ताय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणी नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुद्रयेत्. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्या नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸோ நம்ம சுருக்கத்துக்கு தெரியும் இல்லைங்களா? 11வது அத்தியாயத்துடைய இதுவை பார்க்கலாம். மொத்தம் 55 ஸ்லோகங்கள் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரிவுகள் பிரிச்சிருக்காங்க. 8 பிரிவுகளா இருக்காங்க. முதல் 4 ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டும் இச்சாமி தே ரூபம். அர்ஜுனா தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். 5-8 வரையும் பார்த்தீங்கன்னா பகுனி அதிர்ஷ்ட பூர்வாணி, பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாகிய வடிவத்தை விவரிக்கிறார். 9-14 வரையும் பார்த்தீங்கன்னா அநேக பூத தர்சனம், அதாவது யூனிவர்சல் வடிவத்தில் அர்ஜுனனின் பார்வை. ஓகே. 15-31 வரையும் பார்த்தீங்கன்னா திருதி ந விந்தாமி ஷமாம்ச விஷ்ணு, அர்ஜுனன் யூனிவர்சல் வடிவத்தை அனுபவம். அப்புறம் 32-34 வரையும் பார்த்தீங்கன்னா காலோஸ்மி லோகஷய கிருத் பிரவர்த்தோ கிருஷ்ணரின் பதில். 35-46 வரையும் பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுடைய ஜபங்கள். 47-55 வரையும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. ஸோ இங்கே வந்து 7 டிவிஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே. 55 ஸ்லோகங்களை 7ஆ பிரிச்சிருக்காங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஏகதசோऽத்தியாயः விஸ்வரூப தர்ஷன யோகः.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு போறேன். இப்ப படிச்சுடுறேங்க. அர்ஜுன உவாச்ச மத் அனுகிரகாய பரமம் குஹம் அத்யாத்ம சங்கிதம் யத்வயோக்தம் வச்சஸ்தேன மோஹோயம் விகதோ மம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க என்ன சொல்றாரு அர்ஜுனன் கேக்குறார், ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கினீங்க. தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மனம் என்னாச்சு, மயக்கத்திலிருந்து தெளிந்து விட்டது அப்படின்றார். போன அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம், நான் வந்து நீங்க தான் பரபிரம்மம், பரந்தாமா, பவித்ரம் பவம் அதெல்லாம் சொல்லிட்டாருன்னா இதை வந்து ஒத்துக்கிறேன், நீங்க தான் சுப்ரீம் கடவுள் அப்படின்றத ஒத்துக்கிறேன்னு சொன்னார். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன சொல்றாரு, எனக்கு வந்து மயக்கம் தெளிஞ்சிடுச்சு. ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல என்ன எப்படி இருந்தாரு, குழப்பத்தோட இருந்தாரு. அதனால 2வது அத்தியாயத்துல சரணாகதி ஆனாரு. எனக்கு மனசு ரொம்ப குழப்பமா இருக்குன்னு சொன்னவர் இப்ப என்ன சொல்றாரு, மயக்கம் தெளிந்து விட்டது. ஓகே, இப்ப நம்மளுக்கெல்லாம் எல்லாம் ஒரு கேள்வி போட்டுக்கலாமா, நம்மளுடைய மயக்கம் தெளிஞ்சிச்சா இன்னும் இருக்கா, நமக்குள்ள குழப்பம் இருக்கா, கொஞ்சமா தெளிஞ்சிச்சா இன்னும் கொஞ்சம் தெளியணுமா, நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம்? ஹரே கிருஷ்ணா. இன்னும் கொஞ்சம் தெளியணும் மாதாஜி. ஹரிபோல், சூப்பர் மாதாஜி. ஸோ நல்ல வெளிப்படையா ஒரு பதில சொன்னீங்க, கரெக்ட் இல்லையா? ஸோ நமக்கு இன்னும் வந்து ஆழ்ந்த நிலையா படிக்கணும், இன்னும் டிஸ்கஸ் பண்ணணும், நாம ஜபம் பண்ணணும். கரெக்ட் மாதாஜி, நீங்க சொன்னது இல்லையா? வேற யாராவது உங்களோட விருப்பத்தை ஷேர் பண்ணலாம், உங்களோட எமோஷன்ஸ் சொல்லலாம். ஓகே. ஸோ மத் அனுகிரகாய பரமம் குய்யம், அந்த பரம குய்யத்தை வந்து நீங்க எனக்கு சொல்லியிருக்கீங்க. பரமம்னா மிக உயர்ந்த ஞானம் இல்லைங்களா, சுப்ரீம் குய்யம் ரகசியத்தை வந்து எனக்கு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அவருடைய அனுகிரகத்தால நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை பார்க்க போறோம். ஓகேங்களா மாதாஜி? எஸ் மாதாஜி. भाव्यैः भूतानां श्रुतो विस्तरशो मया सप्तकमलपत्राक्ष माहात्म्यापि चाव्ययम्. हरे कृष्ण. एवम् एतत् यथार्थत्वं त्वमात्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. யாராவது டிரான்ஸ்லேஷன் படிக்கிறீங்களா? ஓகே. சோ தாமரை கண்களை படிங்க பிரபு, ரெண்டு படிங்க, தெரியுதுங்களா? தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்தீர் உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் அவருடன் உள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து நீங்க என்ன சொன்னீங்கப்பா, இப்ப வந்து கிருஷ்ணரை வந்து எப்படி ஒரு அடைமொழி சொல்லி பேசுறாருன்னு பாருங்க. தாமரை கண்கள் உடையவரே, உத்தம புருஷரே, உன்னத உருவேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை வந்து புகழ்ந்து பேசுறார் இல்லையா? நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க, எல்லா இந்த படைப்பு உங்ககிட்ட இருந்து தான் வந்துச்சு, அதை பத்தி நீங்க விவரமா சொன்னீங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க அழிவற்ற பெருமைகளை கொண்டு இருக்கீங்கன்றது எனக்கு புரிஞ்சிச்சு. எனக்கு வந்து நீங்க சொன்ன ஐஸ்வர்யம் இல்லையா, போன அத்தியாயத்துல சொன்ன ஐஸ்வர்யங்கள்லாம் உங்களுக்குள்ள நான் பாக்குறதுக்கு விருப்பப்படுறேன் அப்படின்னு கேக்குறாரு. ஓகேவா? நீங்க எப்படி இதுக்குள்ள இந்த பிரபஞ்சத்துக்குள்ள உள்ள இருக்கீங்க, அதை எனக்கு பார்க்கணும், அந்த ரூபத்தை நான் பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கிறேன் அப்படின்னு கேக்குறாரு. சோ அந்த உருவத்தை இப்ப வந்து காமிக்க போறாரு. சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த உருவத்தை பாக்குறதுக்கு வந்து நமக்கு வந்து குவாலிபிகேஷன் இருக்கான்னு பாக்கணும். ஓகேவா? சரி, ஏன்பா இப்படி அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு? அர்ஜுனனுக்கு என்ன இப்ப சந்தேகமா? சந்தேகம் இல்ல. எதுக்கோசம் கேட்கிறாரு? நமக்கோசம் கேட்கிறாரு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு யாராவது வந்து நான் தான் கடவுள் வந்து சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்பிடுவோம் இல்லையா, நம்ம ஏமாந்து போயிடுவோம். ஆனா புத்திசாலித்தனமா நம்ம பகவத்கீதை கிளாஸ கேட்டுட்டோம் வேற, யாராவது கடவுள் சொன்னா எங்க கொஞ்சம் உன்னுடைய விஸ்வரூபத்தை காமின்னு கேட்கணும் நம்ம.
ஓகேவா? அவங்களால காமிக்க முடிஞ்சா அவங்க உண்மையான கடவுள், இல்லைன்னா அவங்க போலி மனிதர்கள்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அவர் கேட்டது வந்து நம்மளுடைய நலனுக்கோசம் அவர் கேட்டு வச்சார். நம்ம நாளைக்கு யாருக்கையிலும் ஏமாறக்கூடாது. அப்புறம் இந்த விஸ்வரூபோடைய தன்மை பாத்தீங்கன்னா இதுவரையுமே யாருமே பார்த்தது இல்ல. அர்ஜுனன் மாத்திரம்தான் அர்ஜுனனுக்கு மாத்திரம்தான் அவர் காமிக்கிறார். அப்புறம் இது வந்து தற்காலிகமானது. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா விஸ்வரூபத்தை வந்து வழிபடுறத நம்ம பார்த்திருக்க மாட்டோம். ஏன்னா வழிபாட்டுக்குரியவர் வந்து பாத்தீங்கன்னா ராமர், கிருஷ்ணர் அவங்கதான் வழிபாடுக்குரியவர்கள். ஓகேங்களா? இது வந்து பௌதிகமானது. ஏன்னா இது ஃபுல்லா வந்து பௌதிகமானது. ஆனா அதை வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. இது தற்காலிகமானது. இத பார்க்கணும், இது தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் பக்தர்களுக்கு விருப்பமா இருக்காது, தூய பக்தர்களுக்கு. ஓகேங்களா? இது நம்மளுடைய நலனுக்கோசம் கோசம் அர்ஜுனன் வந்து இந்த கேள்விகளை கேட்கிறார். சோ இதை வந்து சாதாரணமா பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. அதனால கடவுள் என்ன பண்றாருன்னா அவருக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான கண்ணு கொடுக்குறாரு, திவ்ய கண்களை கொடுக்குறாரு. ஓகேவா? அதன் மூலமா வந்து இப்ப பார்க்க போறார். மாதாஜி. Yes, Mataji. Manyate yadi tachchakyam maya drishtum iti prabho lokeshwara tato metam dashayatmanam avyayam. Shri Bhagavan uvacha pashyame patarupani tatashota sahasrashaka nana vidyani divyani nana varna kritini cha. Hare Krishna. சோ இங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அர்ஜுனனுடைய பக்குவம் பாருங்க. அவர் கேட்கவும் கேட்டுட்டாரு. கடைசியா என்ன சொல்றாரு பாருங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த விஸ்வரூபத்தை என்னால பார்க்க முடியும் நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு காமிங்கன்னு அப்படின்னு கேக்குறாரு. ஓகேவா? உங்களுக்கு விருப்பம் இருந்தா காமிங்க, நான் கேட்டேன்னு சொல்லிட்டு காமிக்காதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா என்னால பார்க்க முடியும் அப்படின்னு நினைச்சுங்கன்னா இந்த யோக சக்திகளின் இறைவனே, இங்க அடைமொழி பாருங்க அவருக்கு எப்படி சொல்றாரு. யோக சக்திகளின் இறைவனே, அதாவது யோகேஸ்வரான்னு சொல்றேன் இல்லைங்களா கிருஷ்ணர, அந்த பொருள். எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். இங்க கண்ணாடி சில மூவி எல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா தியேட்டர்ல அந்த கண்ணாடி கொடுப்பாங்க இல்லையா? அந்த கண்ணாடி கழட்டிட்டு நம்மளால பார்க்க முடியாது. சில எக்ஸிபிஷனுக்கு போகும்போது சில கண்ணாடி கொடுப்பாங்க இல்லையா? நம்ம அந்த ரஜினி மூவி பார்க்கும்போது கூட ஒரு கண்ணாடி கொடுத்தாங்க இல்லையா தியேட்டர்ல, அந்த எஃபெக்டுக்கோசம். அது மாதிரி இங்க வந்து கிருஷ்ணரவோ நம்ம இந்த பௌதிக புலன்களால பார்க்க முடியாது. அதுக்கு வந்து தெய்வீக புலன்கள் வேணும். அதனால தெய்வீக கண்களை கொடுக்கிறாரு பகவான். ஓகேவா? சோ பிருதாவின் மகனே எனது அன்பு அர்ஜுனா. கிருஷ்ணர் பாருங்க அர்ஜுனன் மேல எவ்வளவு அழகு பேசுறாரு. அவங்க அப்பாவையும் கூப்பிடுறாரு. அமிதா அவங்க ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸை வச்சு சொல்றாரு. பிருதாவின் மகனே எனது அன்பு அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. லட்சக்கணக்கான வழியில் பலதரப்பட்ட நிறத்துடன். இங்க இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா நானாவிதானி திவ்யானி. ஓகேங்களா? நானா வர்ணா கிருத்தினிச்ச. ஓகே. சோ எனது வைபவங்கள் வந்து பாருன்னு அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பல நிறத்தோட இருக்குது, பல திவ்யமான ரூபத்தோட இருக்குது, இத நீ பாருன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினோ மருதஸ்ததா பகுன்ய அதிருஷ்ட பூர்வாணி பஷ்யாச்சாரியானி பாரத. நீங்க 8, 9 படிக்க பிடிக்கல. ஓகே ஓகே. நது மாம் சக்கியசே. எத்தனை மாதாஜி? 8, 9 மாதாஜி. 8, 9, 7, 8, 9. Okay, okay, 9. संजय उवाच एवं मुक्ता ततो राजान् महायोगेश्वरो हरिः दर्शयामास पार्थाय परमं रूपम् ऐश्वरम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் சிறப்பா இருக்குதோ அதை வந்து அவர் இந்த இடத்துல வந்து இந்த 6வது ஸ்லோகத்துல சொல்றாரு பாருங்க. பஷ்ய ஆதித்யன், ஆதித்யர்கள், வசுன் வசுக்கள் இருக்காங்களா, 8 வசுக்கள் சொல்றல, ஆதித்யர்கள்ல நான் தான். 12 ஆதித்யர்களும் வசுக்கள் 8 அஷ்ட வசுக்கள் சொல்றோம் இல்லையா, அதுதான் நான் தான். மருதஸ்ததா அப்படின்னு சொல்றாரு. ஓகே. 9 மருத்துக்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது தேவர்கள், அவரும் நான் தான். அஸ்வினி குமாரர்கள் அவங்களும் நான். 2வது லைன்ல பாருங்க, அஸ்வினோ மருதஸ் நான் தான். பகுன் எத்ருஷ்ட பூர்வாணி எல்லாமே நான் தான், பல பல விதமா நான் தான் இருக்கிறேன்.
பூர்வானின்னு முன்னாடி, பஷ்ய நீ பாக்குறது. ஓகே, எப்படி இருக்குது நீ பாக்குறது? ஆச்சரியமா இருக்குது. ஆச்சரியானி ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இப்ப எல்லாத்தையும் உன் கண்ணு முன்னாடி பாக்குறது கேட்கறது எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, நம்ம இத்தனை நாள் தெரியாது இல்லையா? எல்லா ஆதித்யர்களும் வசுக்களும் ருத்ரர்களும் அஸ்வினி குமாரர்களும் இவர்கிட்ட இருந்து தான் வந்தாருன்னு தெரியாது. நம்ம எல்லாம் அவங்க எல்லாம் ஒரு இண்டிவிஜுவல் காம்போனன்ட் நினைச்சுக்கிறோம். ஆனா அது இல்ல, அவங்க எல்லாமே என்கிட்ட இருந்து தான் வந்தாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு பிறகு சஞ்சயன் வந்து விவரிக்கிறார். யாருக்கு? திருதராஷ்டருக்கு. இந்த பிக்சர்ல பாருங்க, சஞ்சயன் வந்து இந்த விஸ்வரூபத்தை வந்து திருதராஷ்டருக்கு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கார். மன்னா இவ்வாறு கூறிய பின் எல்லா யோக சக்திகளும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். இது மாதிரி காமிச்சாருப்பா. லாஸ்ட் லைன் பாருங்க, பரமம் ரூபம் ஐஸ்வர்யம். அந்த பரம புருஷ ரூபத்தை வந்து காமிக்கிறாரு. விஸ்வரூபத்தை வந்து அர்ஜுனனுக்கு காமிச்சிட்டு இருக்காரு. அது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அநேக வக்திர நயனம், அதாவது அநேகன்னா நிறைய, ஓகே, வக்திரன்னா வாய்க்கள், அநேகா பூத தர்ஷனம், ஓகே, நயனம்னா கண்கள், தர்ஷனம்னா பாக்குறது, அற்புதமா இருக்குது அத ஒன்னொன்னும். அநேக திவ்ய ஆபரணம், இங்க வந்து பல பல விதமான ஆபரணங்களும் அவர் வந்து போட்டுட்டு இருக்காருன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, திவ்யானேகா யுதம், திவ்ய மால்யாம் பரதரம், மால்யாம்னா என்ன, மாலைகள் அணிவிச்சிட்டு இருக்காரு. திவ்ய கந்தானு லேபனம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அழகான உடைகளை அணிஞ்சிட்டு இருக்காரு. திவ்ய கந்தானு, கந்தன வாசனை, நம்ம சென்ட் போட்டிருப்போம் இல்லையா, அதுதான் இங்க வந்து அவர் வந்து சாண்டல்வுட் பேஸ்ட் போட்டிருப்பார், அதை சொல்றாங்க, அந்த கந்தத்தை சொல்றாங்க. சர்வாச்சரிய மயம் தேவம் அனந்த விஸ்வதோ முக்கம். சோ இது மாதிரி இருக்காரு எல்லா இடத்துல. முக்கம்னா எல்லா இடத்துல எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கார், எல்லா இடத்துலயும் அவர் இருக்கார். ஸோ இந்த பிக்சரை நம்ம வந்து எப்படி இமேஜின் பண்ணி பார்க்கணும்னா, இப்போ ஒரு பிரம்மாண்டமான ரூபம், அதாவது பூமியில இருந்து ஆகாயம் வரையும் பாத்தீங்கன்னா ஒரு ரூபம் வந்து எல்லாரும் இமேஜின் பண்ணுங்க. சொல்ல சொல்ல அது வந்து பிரம்மாண்டமா உயரமா இருக்குது. அது எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அநேக தலைகள் இருக்கு. ஓகே, அநேக தலைகள் இருக்கிறதுனால பல பல கண்களும் பல பல வாய்களும் இருக்கு. அப்புறம் அநேக கைகள் இருக்குது, அநேக கால்கள், அநேக வயிறுகள் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பல உடல்கள் இருக்கிறதுனால பலவிதமான மலர் மாலைகளை வந்து அணிஞ்சிருக்காங்க, பலவிதமான ஆபரணங்கள், அதாவது கம்பல், நெக்லஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வஸ்திரங்கள், அழகிய வஸ்திரங்களை போட்டுட்டு இருக்காரு. பட்டு பீதாம்பரம் தரிச்சிருப்பாரு இல்லையா, அது மாதிரி அநேக வஸ்திரங்களை போட்டுட்டு நல்ல வாசனை திரவிய பொருட்கள் எல்லாம் தாங்கி இருக்காரு. இதை பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னு ஆச்சரியமா அதிசயமா இருக்கு, எல்லாம் பிரகாசமா இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிரகாசம் எப்படி இருக்குன்னா சொல்ல சொல்ல அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கலாம். இதை காமிக்கும் போது கிருஷ்ணர் மறைஞ்சி போயில்ல, அதே ரதத்துல இந்த பிக்சர்ல பாருங்க, கீழே உட்கார்ந்துட்டு அர்ஜுனனுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அர்ஜுனன் தான் எழுந்து நின்று நமஸ்காரம் பண்றான். ஏன்னா அதுக்குள்ள எல்லா தேவர்கள் எல்லாரையும் பாக்குறாரு இல்லையா. அவருடைய கைகள், கால்கள், வாய்கள் எல்லாம் பாருங்க, எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்கிறது அவர் காண்கிறார். ஓகே, அப்புறம் இந்த வெளிச்சம் எப்படி இருக்குன்னா திவ்ய சூரிய, அதாவது லட்சக்கணக்கான சூரியன்கள், ஹண்ட்ரட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் சூரியன் சேர்ந்த எவ்வளவு அளவுக்கு பிரகாசமா இருக்குமோ அவ்வளவு அளவுக்கு பிரகாசமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அந்த பரமபுருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். எப்படின்னா இந்த ஆயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரு சமயத்துல உதிச்சா இவருடைய உடம்புல வரக்கூடிய பிரகாசம் வந்து சமமாகலாம்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்களேன், நம்மளால இந்த உச்சி வெயில்ல மத்தியானத்துல 1 மணிக்கு சூரியனை பார்க்க முடியுதா? கண்ணு கூசுது இல்லையா, பாக்குறதுக்கே முடியறது இல்ல. ஒரு சூரியனுக்கே இப்படி இருக்குதுன்னா இது மாதிரி சகசிர சூரியங்கள், திவ்ய சூரியன் சேர்ந்து எவ்வளவு அளவுக்கு பிரகாசம் இருக்கோ அதுக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது அந்த விஸ்வரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்தது. எப்படி அது ஒவ்வொன்றும் பிரிஞ்சு இருக்கிறத வந்து பார்த்திருக்காங்க. பிரிந்து அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. பாருங்க, அர்ஜுனனுடைய லக்கு ஒரே இடத்துல நின்னுட்டு லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருக்காரு இல்லையா. இந்த தேவருடைய ரூபத்தை வந்து அர்ஜுனன் பார்த்துட்டு இருக்காரு. ஷரீரே பாண்டவஸ் ததா,
இந்த பாண்டவர்ல அர்ஜுனன் பார்த்துட்டு இருக்காரு. யாரு? தேவ தேவர். ஓகே, மூணாவது லைன் பாருங்க. தேவ தேவஸ். ஓகே, ஒரு இடத்துல நின்னுட்டு இந்த ஜெகத் கிறிஸ்தம் எல்லா அண்டத்தையும் வந்து பாத்தீங்கன்னா, இந்த நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு ஊருக்கு போனோம்னா டூர் போவோம் இல்லைங்களா? இப்ப காசிக்கோ, கன்னியாகுமரிக்கோ, ஜம்மு காஷ்மீருக்கோ போனோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், தேவையான துணிமணிகள், சாப்பாடு எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு நம்ம தான் ட்ரிப் அடிப்போம். ஆனா இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒரே இடத்துல நின்னுட்டு எல்லாத்தையும் ரூபத்தையும் தரிசனம் பண்ணிடுறார் இல்லையா? அதுக்கு அடுத்தது அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனன் காண முடிந்தது. ஓகேவா? மாதாஜி 14 ஸ்லோகம் படிங்க. கமலா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது இருக்கீங்களா? படிங்க மாதாஜி. கிளம்பிட்டாங்களா? படிங்க பிரபு நீங்க தான். தத்தச விஸ்மயாவிஷ்டோ ஹிருஷ்டரோம தனஞ்சய பிரம்ம ஹிரஷா தேவம் ஸ்ருத்வா ஜலீர் அவாஷதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதெல்லாம் பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு என்ன ஆயிடுச்சு, மறுபடியும் வந்து பெரிய வியப்புல ஆழ்ந்துட்டாரு. குழப்பம் வந்துருச்சு இல்லையா? ஆனா இப்ப ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துக்கும் இந்த 11 அத்தியாயத்துல வரக்கூடிய குழப்பத்துல வித்தியாசம் இருக்கு. இப்ப வந்து என்ன ஆச்சு, அதே மாதிரி உடல் நடுங்குது, மயிர் கூச்செறியுது. பட் இங்க ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன பார்க்கிறோம், சிரம் தாழ்த்தி வணியங்கியபடி கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனையை வைக்கிறாரு முழுமுதற் கடவுள் கிட்ட. ஓகேவா? இப்ப வந்து அவருக்கு பயம் வந்துடுச்சு, பய பக்தி வந்துடுச்சு. சோ இப்ப அவருக்கு மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவிக்கிறாரு, பிரார்த்தனைகளை முன்வைக்கிறாங்க. ஓகேங்களா? சோ இத பார்த்த அற்புதமான ரிலேஷன். இப்ப இதுவரையும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அர்ஜுனனுக்கு இருந்த உறவு நண்பன், தேரோட்டி, உறவினர் அப்படி இருந்துச்சு. 2வது அத்தியாயத்துல குருவா மாறினாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்ச வடிவத்தை பார்த்தோன்னே இவருக்கு என்ன ஆகுது, அச்சத்தோ இதெல்லாம் பார்த்து உள்ள அடங்கி இருக்கிற இவரை சாதாரண ஃப்ரெண்டா நினைச்சிட்டேன் நானு. என்னுடைய மாமன் பையன் நினைச்சிட்டு ஒரே தட்டுல சாப்பிட்டுருக்கோம், ஒரே இடத்துல படுத்திருக்கோம். அப்புறம் சில சமயத்துல வந்து நண்பர்கள் முன்னாடியும் சரி, தனியமையிலும் வந்து அவரை அவமானப்படுத்தியிருக்கேன். இவர்கிட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. பார்த்துட்டு பயபக்தியோட வணங்க ஆரம்பிக்கிறாரு, பிரார்த்தனை பண்றாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. அர்ஜுனன் வந்து இப்ப ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஷ்யாமி தேவாம்ஸ் தவ தேவ தேஹே சர்வாஸ்ததா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணம் ஈசம் கமலாசன சதம் ருஷிம்ஸ் ச சர்வான் உரகாம்ச ச திவ்யான் இப்ப என்ன அநேக. சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதை சொல்லிடலாம் பிரபு, இதுல நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த உருவத்துக்குள்ள பாத்தீங்கன்னா நான் வந்து யார் யாரை பாக்குறேன்னா தேவர்கள் எல்லாரையும் உங்ககிட்ட அடங்கி இருக்கிறத பாக்குறேன். ஓகேங்களா? ஈவன் பிரம்மா, சிவன் எல்லாமே இருக்குது உங்க உடம்புக்குள்ள பாக்குறேன். ஏன்னா கடவுளுடைய அங்கங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த கைகள் இருக்கு இல்லையா, அந்த கைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா தேவர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அந்த பல்வேறு ரிஷிகளும் நாகங்களும் நம்ம இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்தோம், வாசுகி, அனந்த சேஷன், இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கிறத நான் என்னால பார்க்க முடியுது. ஓகேங்களா? சோ இப்ப வந்து பிரம்மா வந்து முதலாக கடவுளால படைக்கப்பட்ட ஜீவராசி. சிவனும் பாத்தீங்கன்னா இவருடைய உடம்புல இருந்து தான் வெளியே வந்திருக்காருன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சிவன் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த வைஷ்ணவ பக்தன், யதானாம் சம்போ இல்லையா? சோ சிறந்த பக்தர். ஓகே, அவர்கிட்ட இருந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதாவது நானும் பக்தி நல்லா பண்ணணும்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது அநேக பாகூதர வக்ர நேத்ரம் பஷ்யாமி தாம் சர்வதோ அனந்தரூபம் நாந்தம் மத்தியம் ந புனஸ்தைத்தம் தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த உருவத்துல நான் என்ன பாக்குறேன்னு பாத்தீங்கன்னா பற்பல கைகளை பாக்குறேன், பல வாய்களையும் வயிறுகளையும் பாக்குறேன், கண்களை பாக்குறேன். இது எல்லாமே எப்படி இருக்கு, எல்லையற்ற பரவி இருக்குது.
கீழ இருந்து மேல வரையும் சொன்னோம். இப்ப வந்து எல்லா சைடும் பரவி இருக்குது. அஷ்ட திக்குகள பரவி இருக்கு. என்னால பார்க்கவே முடியல. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, எங்க முடியுதுன்னு தெரியல. நான் நடு பாகத்த தான் பார்க்குறேன். நீங்க ஏன்னா எல்லா இடத்துலயும் அவ்வளோ அழகு பிரம்மாண்டமா பரவி இருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாகி விளங்கும். அவருடைய தேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சூரிய வெளிச்சம் எப்படி வந்து நமக்கு வந்து எல்லா இடத்துல பரவி இருக்கு இல்லையா? அது மாதிரி அந்த வெளிச்சம் மாதிரி நீங்க எல்லா இடத்துலயும் பரவி இருக்கீங்க. இருப்பினும் பற்பல மகுடங்கள் கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. சோ இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான ஆயுதங்களை ஏங்கி தரிசனத்தை கொடுக்கிறார் இல்லையா? அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. இப்போ ஃபுல்லா ஆத்ம ஞானம் வந்துருச்சு. சோ ஒருத்தன் தெரிஞ்சுக்கணும்னா அது எதை தெரிஞ்சுக்கணும்னா ஏபிசிடியோ 1 2 3யோ இல்ல, உங்களை தான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நீங்க தான் முதன்மையானவர்னு சொல்றாரு. எல்லா அகிலங்களிலும் இறுதி ஆதாரம் நீரே. சரி, எல்லாத்துக்கும் ஆதாரம் நீங்க தான் இருக்கீங்க. நீங்க எப்படியாப்பட்டவங்க? அழிவற்றவர். நீங்க பழமையானவர். ஓகேவா? புறா புதா புராதானமானவர் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். கிருஷ்ணரை பத்தி அபிப்பிராயம் வந்து அர்ஜுனன் சொல்றார். நீங்க தான் வந்து புருஷோத்தமர். அதாவது புருஷோத்தமனா என்ன அர்த்தம்னா, புருஷர்களில் ரொம்ப உத்தமமானவர் யார் இருக்காங்கன்னா கிருஷ்ணர். சோ நீங்க தான் புருஷோத்தமர்னு சொல்றாங்க. நீங்க தான் பரமம், ஆதி, அந்தம், இடைப்பட்ட காலம் எல்லாமும் நீங்க தான் இருக்கீங்க. மிக பழமையானவர் அப்படின்றாரு. அதுக்கு அடுத்தது தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் நீங்க ஒருத்தர் தான். ஆனா இந்த வானம் பூமி மற்றும் இரண்டிற்கு இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்து உள்ளீர். மகாத்மாவோ அந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பி உள்ளது. சோ அஷ்ட திக்கு இல்ல, 10 திக்குல நீங்க தான் இருக்கீங்க. மேல கீழே சைட்ல எல்லா விஷயத்திலும் நீங்க தான் பரவி இருக்கீங்க. இந்த ரூபத்தை பார்த்து யாரெல்லாம் பயந்துருக்காங்க? ரிஷிகளும் முனிவர்கள் எல்லாம் பயந்துருக்காங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க வந்து சில பேர் வந்து புலம்புறாங்க, சில பேர் வந்து பிரார்த்தனை சொல்றாங்க, சில பேர் சமாதானம் சொல்றாங்க இல்லையா? அமைதி கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு சில பேர் கதறாங்க, சில பேர் வேத மந்திரங்களை உச்சாரணம் பண்றாங்க, சில பேர் உங்ககிட்ட வந்து பிரார்த்தனை பண்றாங்க இல்லையா? அச்சமுற்று சில பேர் வந்து பயந்து தகச்சு போய் நின்று இரு கரம் கூப்பி நிக்கிறாங்க. இதெல்லாம் நான் பாக்குறாரு யாரு? அர்ஜுனன். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பி உள்ளனர். அவர்களைப் போல நானும் குழம்பி உள்ளேன். சோ இப்போ ஓபன் பண்ணி சொல்லிட்டார். அவங்க மாத்திரம் பயந்து திகச்சு போற இல்ல, நானும் அப்படிதான் இருக்கேன் கிருஷ்ணா. அதனால நீ என்ன பண்ணு, இந்த உருவத்தை வந்து க்ளோஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடைய உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. என்ன சொல்றாரு? உங்களுடைய பெரிய திறந்த வாய்கள்லாம் இருக்கு இல்லையா? அந்த வாய்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கூர்மையான பற்கள் தெரியும். ஓகேங்களா? கூர்மையான பற்கள் தெரியுது. அந்த பற்கள்லாம் வந்து மலைகள் போல இருக்குது. உங்களுடைய கண்கள் வந்து அகலமா இருக்குது. இத பார்க்கறதுக்கு எனக்கு எப்படி இருக்குன்னா பயமா இருக்குது, எனக்கு குழப்பமா இருக்குது, என்னுடைய சமநிலையை தக்க வச்சுக்கிறதுக்கு முடியல, இனிமேலும் இதை வந்து நான் பார்க்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றார். இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா அதை இங்க வந்து அவர் வந்து கேரண்டி கொடுத்திருப்பார். பாண்டவர்கள் கோசம் வந்து சண்டை இருக்கிறவங்களை மாத்திரம்தான் அவர் வந்து விட்டு வச்சிருப்பாரு. மித்தவங்களை எல்லாத்தையும் வந்து அழிச்சிடுவார். இந்த ஸ்லோகத்தோட பொருளை பாருங்க. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள், திருதராஷ்டிரர் எல்லா பசங்களும் சரி, பீஷ்மர், துரோணர், கர்ணர், எல்லா முக்கியமான வீரர்கள் எல்லாம் உங்க வாய்க்குள்ள போறதை நான் பாக்குறேன். ஓகேங்களா? வாய்க்குள்ள போறத நான் பாக்குறேன். அவர்கள் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சிலருடைய தலைகள் வந்து அந்த 2 பற்களுக்கு நடுவுல நசுங்கி இருக்கிறதே நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல, அவங்க எல்லாம் அழிஞ்சிட்டாங்கன்றத வந்து அர்ஜுனன் வந்து பாத்துட்டு இருக்காரு இல்லையா? ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ அப்ப வந்து வெற்றி யார் பக்கம்?
பாண்டவர்கள் பக்கம் வச்சு. ஆண்டவர்கள் ஹரிவோம். அத வந்து பாக்குறாரு. அதனால நீ வந்து பாத்தீங்கன்னா பயப்படாம இதெல்லாம் ஒரு கான்பிடன்ஸ் குடுக்குறாரு அவரு இல்லையா? நசுக்கப்படுவதை நான் காண்கிறேன். சோ இதுவரையும் பார்த்தது வந்து என்ன ரூபம்னு பாத்தீங்கன்னா அநேக வஸ்திரம், அநேக அநேக கண்கள், அநேக வாய் இதெல்லாம் பார்த்தது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூபம். ஓகேங்களா? விஸ்வரூபம் யூனிவர்சல் ஃபார்ம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஒரு பிக்சர் வரும். வாய்க்குள்ள எல்லாருமே போற மாதிரி இருக்கும். அது வந்து கால ரூபம். இப்ப நம்ம படிக்கிறது வந்து எதனோட டிஸ்கிரிப்ஷன் பாத்தீங்கன்னா கால ரூபம். காலம்னா வந்து அழிவு இல்லையா? நான் வந்து யமனாவும் இருக்கிறேன் காலோஸ்மின் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. இந்த அழிவு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாயில இருந்து நெருப்பு எல்லாம் வரும். எல்லாரும் அவர் வாய்க்குள்ள போவாங்க. ஓகே. இது வந்து கால ரூபம்னு சொல்லுவாங்க. இந்த கால ரூபம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்குமா. இது எந்த சமயத்துல தோன்றும்னா அழிவு பிரளயம் ஏற்படுது இல்லையா? அந்த சமயத்துல தான் தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கால ரூபம், விஸ்வரூபம் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகேங்களா? சோ அப்புறம் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கடல்களை நோக்கி எது போகும்? நதிகள் போகும் இல்லையா? அது மாதிரி எல்லாரும் உங்ககிட்ட வந்து சேர்றத நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஓகே. சோ அதுக்கு அடுத்தது இந்த இந்த பூச்சி ஒண்ணு இருக்கும் இல்ல பிரபு? அந்த விட்டில் நெருப்புக்கு பூச்சி. நெருப்பு விட்டில் விட்டில் பூச்சி பூச்சி. கரெக்டா? விட்டில் பூச்சி அந்த நெருப்பு பார்த்தோன்னா அதுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அது கிட்ட போகும். ஆனா அதுக்கு வந்து மரணம் வரும் இல்லையா? அது தெரியாம அது முட்டாள்தனம் மாதிரி அது கிட்ட போய் இறந்து போயிடும் இல்லையா? சோ அது மாதிரி எல்லாரும் உங்ககிட்ட வாய்க்குள்ள போறத வந்து நான் பார்க்கிறேன். அந்த உங்க வாய்க்குள்ள வர நெருப்பு வந்து அந்த விட்டில் பூச்சி எப்படி இறக்குமோ அது மாதிரி இந்த மனிதர்கள், வீரர்கள் எல்லாம் வந்து இறந்து போறத பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அப்ப யோசிச்சு பாருங்க அங்க எவ்வளவு அளவுக்கு மனிதர்கள் இருப்பாங்க. ஒரு கடலுக்குள்ள பல நதிகள் வந்து சேர்ற மாதிரி எல்லாருமே உங்ககிட்ட வந்து சேர்றத நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே. மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். 2 பாயிண்ட் இங்க தெரிஞ்சுக்கணும். நதிகள் கடல் கிட்ட போற மாதிரியும் அந்த விட்டில் பூச்சி நெருப்பு கிட்ட போற மாதிரி இந்த வீரர்கள் வந்து உங்க நோக்கி வராங்கன்றத நாங்க பாக்குறோம்னு சொல்றாங்க. ஓகேவா? இது யாராவது ஒருத்தவங்க படிங்க இந்த ஸ்லோகமும் டிரான்ஸ்லேஷனும். புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார். ஸ்ரீ பகவான் உவாச்ச. சொல்லுங்க. படிங்க படிங்க படிங்க. கிருஷ்ண சார் படிக்கிறீங்க. இல்ல படிங்க, நான் அடுத்த ஸ்லோகம் அவருக்கு கொடுக்குறேன். நீங்க முடிச்சிருங்க. காலோஸ்மி லோகஸ் காலாஸ்மி லோக யக்ருத் புர்வத் த்ருதா லோகனா சம அர்திமித பிரவருத்த கிருதே அபித்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே ஏ அபஸ்வித பிரிய பிரத்யநீகேஷு போதா யோதா. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம காலம் வந்து பாத்தீங்கன்னா கால ரூபத்துல கூட நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? சோ ஓகே. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கால ரூபமாவும் நான் தான் இருக்கேன், டைமாவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த கால ரூபம் வந்து ரொம்ப கொடுமையான ரூபம். இது யாராலும் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த காலம் மூலியமா தான் அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தையே வந்து அழிச்சிடுறாரு, எல்லாத்தையும் அழிச்சிடுறாரு. ஓகே. சோ நமக்கு வந்து இப்ப டைம் கிடைச்சிருக்கு. நம்ம கொடுத்திருக்க டைமை வந்து நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும்? இந்த அவர்கிட்ட திரும்பி போறதுக்கு நம்மள வந்து நம்ம ஆயத்தப்படுத்திக்கணும் இல்லையா? சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சான்ஸும் கொடுக்குறாரு அவரு இல்லையா? இந்த சான்ஸும் கொடுத்திருக்காரு. நம்ம அந்த சான்ஸே நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஓகே. சோ இங்க பாத்தீங்கன்னா இந்த குருஷேத்திர போர்ல எல்லாரையும் அழிச்சிடுறாரு. பாண்டவர்களுடைய அணியில இருக்கிறவங்கள மாத்திரம் விட்டுட்டு எல்லாத்தையும் அழிச்சிடுறாரு பகவான். ஓகே. இது படிங்க யாராவது ஒருத்தங்க. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தஸ்மாத் தம் உத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜிஸ்வா சர்வம் வங்ஸ்வ ராஜ்யம் ஸ்மிருத் மய்ய வைதே நிஹாத்ராஹ பூர்வம் ஏவ நிமித்த மாத்திரம் பவசவ்யசாசின். எனவே எழுந்து
போரிட தயாராகு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே ஸ்வயவசாசியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த லாஸ்ட் லைன் பாருங்க, நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாட்சி. கிருஷ்ணரை வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றார், நீ வந்து என்ன பண்ணி என் கையில ஒரு கருவியா இரு. அவருக்கு மாத்திரம் இல்ல, நமக்கும் சேர்த்து சொல்றாரு. நம்ம அவருடைய பிளான் இப்ப யோசிச்சு பாருங்களேன். இப்ப இந்த சண்டைய வந்து அவர் பிளான் பண்ணிட்டாரு. ஓகேவா? இப்ப வந்து யாருக்கு வெற்றி கிடைக்கும்ன்றது எல்லாத்தையும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி காமிச்சிட்டாரு இல்லையா? சோ இப்ப தெரிஞ்சுக்கிட்டு நீ சண்டை போட்டுன்னு வச்சுக்கோயேன், உனக்கு ரெண்டு விஷயம் தான் நடக்க போகுது. அது ஏற்கனவே வேற சொல்லியிருக்காரு. ஒண்ணு நீ இறந்துட்டேன்னா மேல் உலகத்துக்கு போற, இல்ல ஒண்ணு வெற்றி அடைஞ்சேன்னா நீ அஸ்தினாபுரத்துக்கு ராஜனாக போற. இப்ப இந்த சீனை பார்த்த உடனே எல்லாம் கேரண்டி என்ன, நீங்க தான் வின் பண்ண போறீங்க, நீங்க தான் அரசராக போறீங்க. ஓகேவா? அதுக்கு நீ என்ன பண்ணு, என்னோட பிளான்ல வந்து எனக்கு ஒரு கருவியா இரு. இன்கேஸ் நீ இன்னும் மறுப்பு தெரிவிச்சான்னு வச்சுக்கோங்க அர்ஜுனன், கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, வேற யாரையாவது ஒருத்தரை நியமிச்சுட்டு அந்த செயலை முடிச்சுட்டு போயிடுவார். ஆமாவா இல்லையா? மாதாஜி. ஆமாவா? அதனால கடவுளுடைய திட்டத்துக்குள்ள நம்ம அவர்கிட்ட நம்ம சமர்ப்பிக்கணும். என்ன நீங்களும் வந்து உங்களுடைய இதுல வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவருக்கு நம்ம சேவை செய்யறதுக்கு நம்மள யூஸ் பண்ணிக்கணும். நிமித்த மாத்திர சவ்ய சாட்சி. ஓகேவா? சோ முட்டாளா இருக்கிறவங்க வந்து தன்னை ஈடுபடுத்திக்க மாட்டாங்க. அறிவுள்ளவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு ஒரு கருவியா நம்ம யூஸ் பண்ணிப்பாங்க. அப்புறம் இந்த இடத்துல இன்னொரு நம்ம பாக்குறோம், ஒரு கத்திய பாக்குறோம் இல்லைங்களா? இந்த ஒரு கத்தி வந்து பாத்தீங்கன்னா யார் கையில எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். ஒரு திருடன் கையிலயும் இருக்குது, ஒரு டாக்டர் கையிலயும் இருக்குது. யார் வந்து பாதுகாப்பு நன்மை அளிப்பவங்க சொல்லுங்க? டாக்டர் மாதாஜி. டாக்டர் தான் டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனுக்கு வந்து கேன்சர் கட்டி ஏதோ ஒண்ணு கட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப ஆபரேஷன் பண்ணி எடுத்து அதை குணப்படுத்துவாரு. அதே திருடன் கையில அந்த கத்தி கிடைச்சுன்னா அதை மிரட்டி அவன் என்ன பண்ணுவான், காசை எடுத்துட்டு போவான். இன்னும் மிஞ்சி போனா அவன் என்ன எடுத்துட்டு போவான், உயிரையும் எடுத்துட்டு போயிடுவான் இல்லையா? சில பேர் அப்படி இருக்காங்க, கொள்ளையும் அடிச்சுட்டு உயிரையும் எடுத்துட்டு போயிடுறவங்க இருக்காங்க. அதனால நம்ம யார் கையில கருவியா எப்படி இருக்கணும்ன்றது இம்பார்ட்டன்ட். நம்ம மன போன போக்குல போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை என்ன ஆகும், கால நேரங்கள் விரயமாகும் இல்லையா? சோ ஆச்சாரியர்களுடைய கருத்துப்படி அவங்களுடைய கைடன்ஸ் படி நம்ம வந்து கிருஷ்ணருடைய கையில ஒரு நிமித்த மாத்திர பவ்ய சவ்ய சாட்சி அந்த பக்கத்துக்கு நம்மள மோல்டு பண்ணிக்கலாமா? மாதாஜி. அறிவோல். சோ துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். விலாரியா சொல்றார், பேரை சொல்லியே சொல்றார். பாருப்பா இவங்களெல்லாம் ஏற்கனவே நான் கொன்னுட்டேன், நீ போய் என்ன பண்ணு, சும்மா கத்தி வச்சிருக்க மாதிரி அம்பு வச்சு ஏவுற மாதிரி போயிட்டு சும்மா டிராமா பண்ணு, வெறுமனே போரிடுவாயாக. எவ்வளவு அளவுக்கு டிரான்ஸ்பரண்டா சொல்றாங்க பாருங்க. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். சோ ஆக்சுவலி அப்ப சண்டை போட்டு கொல்றது யாரு இங்க? கிருஷ்ணர். கிருஷ்ணர். ஆனா கிரெடிட் போறது யாருக்கு? அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு. செயல் ஒருத்தர் செய்யறாங்க, புகழ் வந்து அர்ஜுனனுக்கு போறாரு இல்லையா? சோ இதெல்லாம் கேட்ட சஞ்சயன் சொல்றாரு திருதராஷ்டிர கிட்ட, மன்னா முழுமுதற் கடவுளிலிருந்து இத்தகைய உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினார். இப்ப பயம் வந்துருச்சு. ஏன்னா விஸ்வரூபத்தையும் கால ரூபத்தையும் பார்த்தார். விஸ்வரூபமாவது பார்க்கும்போது ஓகேவா இருந்துச்சு, இந்த கால ரூபம் போது இன்னும் பயம் வந்துருச்சு. அவரை மறுபடியும் எல்லா திசைகளை கீழே விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்றாரு. எப்படி தழுத்தழுத்த குரல்ல. அதுல இருந்து என்ன தெரியுது, அவருக்கு பயம் இருக்குது என்றதை தெரிஞ்சுக்கலாம். அவர் என்ன பேசுறாருன்றத பார்க்கலாம். ஸ்லோகம் யாராவது படிக்கிறீங்களா? 34, 35 ஸ்லோகம் மாத்திரம் படிங்க. இல்ல द्रोणं நெக்ஸ்ட்டுக்கு च போலாம். भीषं च जयद्रथं च कर्णं तदान्यान् अभियोधवीरान् मया हतां तं जीहसि मा व्यधिष्ठा यत्यत्पजोत्तासि रणे हबत्नान् सञ्जय उवाच एतत् शत्रुवचनं केशवश्च कृताञ्जलिर्वेपमानः गिरिधि नमस्कुर्वात् भूय एवाह कृष्णं
கிருஷ்ணம் ச கதம் பீத பீத பிரணாம்யே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். 36 அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் பேசுறார். ஸோ இது போன ஸ்லோகத்துல சஞ்சயன் சொல்றாரு. சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து அந்த இது மாதிரி யூனிவர்சல் ஃபார்மை வந்து காமிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாரு. இப்போ வந்து சஞ்சயன் வந்து என்ன பேசுறாருன்ற அதையும் வந்து அவங்களுக்கு சொல்றார். ஓகே. சோ அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. சோ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு செயல்களை வந்து செய்யறாங்கன்றத தெரிஞ்சுக்கலாம். சில பேர் கடவுளுடைய பெயரை கேட்டதுனால சந்தோஷமா இருக்காங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணான்னு சொன்னோடனே நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? ஆனந்தம் கிடைக்குது இல்லையா? அதனால அவ கடவுள் மேல பற்றுதல் கொண்டிருக்காங்க. சித்தர்கள்லாம் வந்து உங்களுடைய குணாதிசைகளை தெரிஞ்சதுனால அவங்க வந்து மரியாதையோட இருக்காங்க. சில பேர் பயந்துட்டு என்ன பண்றாங்க, அங்க இங்க ஓடிட்டு இருக்காங்க. டென்ஷன்ல நம்ம ஓடுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த ரூபத்தை பார்த்த உடனே எல்லாரும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. மகாத்மாவோ, பிரம்மாவை விட சிறந்தவரே நீங்களே ஆதி படைப்பாளர். இந்த வேர்டு இம்பார்ட்டன்ட். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பிரம்மா தான் படைக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருக்காரு இல்லையா? சிவன் வந்து அழிக்கிறாரு, விஷ்ணு வந்து காக்குறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா குண அவதாரம். ஓகே. இந்த குண அவதாரம் பாத்தீங்கன்னா 3 குணத்துக்கு ஒவ்வொரு அவதாரங்கள் இருக்கு. ரஜோகுணம் வந்து பாத்தீங்கன்னா படைக்கும் தொழில் பிரம்மா செய்யறார். தமோகுணம் அழிக்கும் தொழில் சிவன் அதிபதியா இருக்கிறார். காத்தல் அதாவது சத்துவகுணம் அதுக்கு அதிபதியா விஷ்ணு இருக்கார். சோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் புருஷ அவதாரத்துல கர்ப்போதகசாயி விஷ்ணு கிட்ட இருந்துதான் வந்து பிரம்மா பிறக்கிறார். பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் தர படைப்பாளர். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முதன்மையான படைப்பாளர் யாருன்னா பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? சோ பிரம்மாவை விட சிறந்தவர் நீரே. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அதை வந்து யார் சொல்லிட்டு இருக்காரு? அர்ஜுனன் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க தான் ஆதி படைப்பாளர். சோ நீங்க தான் ஆதி ஆனவர்ன்றதை நம்ம கிருஷ்ணர் தான் ஆதி ஆனவர்ன்றதை இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகே. எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கு காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். ஸோ எவ்வளவு அளவுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்றாரு பாருங்க. நீங்க இந்த ஜட உலகத்துக்கு அப்பாற்பட்டவர். அப்பனா இந்த நம்ம ஏற்கனவே பார்த்து இருக்கோம். இந்த படைப்பு தொழில அவர் தான் படைச்சாரு. இந்த படைப்பால் அவர் வந்து பாதிக்கப்படுவதில்லைன்றத நம்ம பார்த்தோம். அப்புறம் அவர் அழிவற்றவர். ஏன்னா அவருக்கு பிறப்பே இல்லை. அஜான்ற வார்த்தையை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சர்வ காரண இது பிரம்மதேவரை அவர் வந்து புகழ்ந்து பாடியிருக்கார் பிரம்ம சமிதையில. எல்லா காரணங்களுக்கும் நீங்க காரணமா இருக்கீங்க. எல்லா தேவர்களின் தேவரும் பார்த்தோம். தேவா ஜெகத் தேவான்னு படிச்சிருக்கோம் இன்னைக்கு இல்லையா? சோ இந்த ஜெகத்துக்கு எல்லாத்துக்கும் அண்டத்துக்கு எல்லாத்துக்கும் நீங்க தான் கடவுள். நீங்க தான் எல்லாத்தையும் காத்து வந்துட்டு இருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சிறப்பு அம்சங்களை வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றார். கிருஷ்ணரை பத்தி அர்ஜுனன் சொல்லிட்டு இருக்கார். ஓகேங்களா? சோ உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன் இல்லையா? பித்தத்தினாலோ பிரேமையானோ இதெல்லாம் செஞ்சிருக்கேன். தயவு செய்து என்னை மன்னிச்சிருப்பா. இப்ப அர்ஜுனனுடைய மனநிலை எப்படி இருக்கு சொல்லுங்க. இந்த வார்த்தைகளை கொண்டு சொல்லுங்க பாக்க. பக்தன் ஆயிட்டார், சிறந்த பக்தன் ஆயிட்டார். அப்புறம் வேற என்ன சொல்லலாம்? சரணாகதி அடைஞ்சிட்டாரு. ஓகே. சோ நான் பித்தத்தாலும் பிரேமையாலும் பேசிட்டேன். தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. சோ இப்பதான் அவருக்கு புரியுது கிருஷ்ணர் வந்து முழு முதற் கடவுள்ன்றத புரிஞ்சுக்கிறாரு. இத்தனை நாள் ஏனோ தானோ இருந்துட்டாரு இல்லையா? சில சமயத்துல பொழுதுபோக்கான கேளிக்கைகள் மீதும் ஒரே படுக்கையில் படுத்திருந்தும் அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்து உள்ளேன். ஓகேவா? சோ உங்களெல்லாம் அவமானப்படுத்தியிருக்கேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. ஓகேவா? கை கூப்பி நின்றுட்டு இருந்தவன் இப்ப என்ன பண்ணாரு? கால் கிட்ட வந்துட்டான். கால் மாட்டுல வந்து என்னை மன்னிச்சிருங்க. அவருடைய உயர்ந்த குணாதிசயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. அவருடைய வைபவங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. புரிஞ்சுக்கிட்டாரு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க யாராவது ஒருத்தங்க. மாதாஜிஸ். अदृष्टपूर्वं त्रिषिदौ
अस्मि दृष्ट्वा भयेन सप्रवयदिदं मनो मे तत् मे दर्शय देवरूपं பிரசீத தேவேஷ ஜெகநிவாசக. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, ஏன் என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. சோ நான் இத வந்து பார்த்ததே இல்ல. இந்த விஸ்வரூபத்த பத்தி கேட்டதில்ல, பார்த்தது இல்ல. நான் இப்பதான் பார்க்கிறேன். இத பார்த்ததுனால எனக்கு சந்தோஷம். ஓகேவா? உங்க குல பிரம்மா, சிவன் அநேக விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. எல்லாம் உங்கள சார்ந்து தான் இருக்குன்றத நான் பார்த்தேன். அதனால எனக்கு சந்தோஷம். ஆனா அதே சமயத்துல என்ன இருக்குது எனக்கு, காலரூபம் பார்க்கும்போது எனக்கு பயமும் வந்திருக்குது. அதனால மனம் குழம்பி இருக்குது கடவுளே! நீங்க கிருஷ்ணா என்ன பண்ணுங்க, உங்ககிட்ட தான் எல்லா அகிலமும் அடைக்கலம் எடுத்திருக்குது. அ நீங்க கருணை காட்டி என் மேல உங்களுடைய தெய்வீக ரூபத்த காமிங்கன்னு கேட்கிறாரு. இப்போ வந்து என்ன கேட்கிறாருன்னா, 4 கை ரூபத்த காமிப்பார். ஓகேங்களா? காமிக்க சொல்லுவார். ஆனா கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப கருணையானவர். அத மாத்திரம் காமிக்காம, இன்னும் ஷியாம சுந்தர ரூபமான 2 கை ரூப தரிசனத்தையும் அவருக்கு குடுக்குறார். ஓகேங்களா? விஸ்வரூபமே. இந்த டிரான்ஸ்லேஷன் மாத்திரம் படிங்க. மொழிபெயர்ப்ப 3 இருக்கு இல்லீங்களா? அத படிங்க. யாராவது விஸ்வரூபமே, விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். குரு வம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். எனது இந்த கோரமான உருவத்தைக் கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். சோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த அவங்களுடைய டிஸ்கஷன் இல்லையா? எவ்வளோ கனிவா இருக்காரு. எவ்வளோ அளவுக்கு கேரிங்கா வந்து அர்ஜுனன் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் இதுவரையும் பார்த்தீங்கன்னா, பதில சொல்லிட்டு வந்தாரு. அவர் தான் சும்மா இருக்கிறவரை நீ விஸ்வரூபத்த காமின்னு சொன்னாரு. காமிச்ச உடனே என்ன ஆனாரு? எனக்கு இது பயமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. எனக்கு எதை பார்க்கணும்னு ஆசையா இருக்குது? 4 கை ரூபம். இந்த பிக்சர நம்ம பார்க்குறோம் பாருங்க. சங்கு, சக்கரம், கதை, பத்மம் ஏங்கி அவரு காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. இல்லையா? இந்த ரூபத்த எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்குது அப்படின்னு கேட்கிறார். சரிப்பா ஆசைப்படுறியா? அதையும் காமிக்கிறேன்னு சொல்றார். பாரு, இதுவரை யாருமே இந்த விஸ்வரூபத்தை பார்த்ததே இல்ல. நீதான் கேக்குற. ஓகேவா? அதனாலதான் உனக்கு வந்து இந்த காமிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ யாராலையும் இத பார்க்க முடியாது. இன்கேஸ் யாராவது வேதங்களை படிச்சு, யாகங்களை செஞ்சு, தான தர்மங்களையும், புண்ணிய செயல்களையும், கடும் தவங்களை மேற்கொண்டா கூட இந்த ரூபத்தை வந்து பார்க்கவே முடியாது. அப்படியாப்பட்ட ரூபத்தை வந்து நான் உனக்கோசம் காமிச்சிருக்கேன். ஏன்னா நீ குரு வம்சத்துல சிறந்தவனா இருக்க. நீ வந்து என்னுடைய பக்தன், என்னுடைய நண்பன், என்கிட்ட வந்து பொறாமை இல்லாதவன். அதனால உனக்கு இதெல்லாம் காமிச்சிருக்கேன். சோ இப்ப நான் என்ன பண்றேன்? கோரமான ரூபத்தை பார்த்துட்டு உனக்கு என்ன இருக்கு? மனசு குழம்பி இருக்கு. நான் அதை வந்து நிறுத்திக்கிறேன். உன மனசுக்கு அமைதியை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இன்னொரு ரூபத்தை வந்து நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ இப்ப சஞ்சயன் பேசுறாரு. யாராவது படிக்கிறீங்களா ஸ்லோகம்? சஞ்சய உவாச இத்யர்ஜுனம் வாசுதேவஸ் ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷ்யம் அசபூயக அஸ்வாசாயம் ஆசசபீதம் ஏனம் புத்வா பூனக சௌமிய வபூர் மகாத்மா. திருதராஷ்டிரரின் சஞ்சயன் கூறினான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். சோ இப்ப பாருங்களேன், அதே இடத்துலதான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருக்கிறாங்க இல்லையா? அதே குருஷேத்திர போர்ல அந்த தேர்ல தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? இதே பேக்ரவுண்ட்ல 2 பேரும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணாரு? விஸ்வரூபத்தை காமிச்சார். கிருஷ்ணர் அங்க வந்து மறைஞ்சு போயில.
கிருஷ்ணர் இருந்துட்டு தன்னோட விஸ்வரூபத்தை காமிச்சிட்டு இருந்தாரு. சோ அங்க வந்து டூப்ளிசிட்டி இல்லைன்றதை தெரிஞ்சுக்கணும். அதை மறைச்சிட்டாரு இவர் பயப்படுறாருன்னு சொல்லிட்டு. இவரு கேட்ட 4 கை ரூபத்தை காமிக்கிறாரு பாருங்க. சங்கு சக்கரம் கதை பத்மம் எல்லாம் ஏங்கி அந்த அவருக்கு கேட்ட விருப்பமான நாராயண ரூபத்தை காமிக்கிறாரு. அது இல்லாம அவர் கேட்காத சாமசுந்தர ரூபம் 2 கை ரூபத்தையும் காமிக்கிறார். அழகா இருக்கக்கூடியதுதான் வந்து சாமசுந்தர ரூபம். அவர் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பட்டு பீதாம்பரம் அணிஞ்சு தலையில மயில் பிடி வச்சுட்டு புல்லாங்குழல் கையில வச்சுக்கிட்டு தன்னுடைய விஸ்வ ரூபத்துல இருந்து மாறி இந்த சௌமிய ரூபத்தை காமிக்கிறார். அதனால அர்ஜுனனை வந்து உற்சாகப்படுத்துறார். ஓகேங்களா? உற்சாகப்படுத்தி சந்தோஷமா இருப்பா பாருன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் பேசுறார். கிருஷ்ணர் அவரது தனது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்த்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. சோ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? அப்பா பயமா இருக்குதுப்பா, நீ நார்மல் ஃபார்முக்கு வாப்பான்னு கேட்டாரு இல்லையா? சோ இதை பார்த்தோன்னே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகு. இது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த டிரான்ஸ்மிஷன்லாம் நடக்குது. நம்மளே வந்து இப்ப பார்த்தோம். எல்லாரும் இமேஜின் பண்ணிக்கோங்க அந்த விஸ்வரூபத்தை. இந்த விஸ்வரூபத்தை எல்லாத்தையும் ஸ்கிரீன் போட்டு மூட்டிடுங்க. இப்போ வந்து 4 கை ரூபத்தை வந்து அப்படியே இமேஜின் பண்ணுங்க. சங்கு சக்கரம் கதை பத்மம் தாங்கியிருக்கு. அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்ப அழகிய கிருஷ்ணர் வந்து திரிபங்கனா வந்து கையில புல்லாங்குழல் வச்சுட்டு காலை கிராஸ் பண்ணி வச்சுக்கிட்டு தலையில மயில்பீலி வச்சுட்டு பல வண்ண மாலைகளை அணிஞ்சிட்டு கௌசுவ ஆரத்தை போட்டுக்கிட்டு பட்டு பீதாம்பரம் அணிவிச்சுட்டு பல வண்ண மாலைகள். அவர் வந்து பாத்தீங்கன்னா காட்டுல போய் அந்த பசுக்களை மேய்க்கும் போது அங்கே கிடைக்கக்கூடிய மலர்களை பல விதமான மலர்களை அணிவிச்சிருப்பாங்களா அவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும். கையில தலையில கழுத்துல எல்லாம் மலையை போட்டுப்பாங்களா. அப்புறம் சுறா மீன்கள் போன்ற மகர குண்டங்களையும் அணிவிச்சுட்டு ஒரு சாம சுந்தர வடிவத்தில் இருந்தாருன்னு தாமரை போன்ற அகன்ற நீண்ட கண்கள், புன்னகையோட இருக்கக்கூடிய முகம், தாமரை திருமுகம், தாமரை திருவார், இதெல்லாம் நீங்க அப்படியே இமேஜின் பண்ணுங்க. சோ நம்மளும் வந்து அர்ஜுனன் பார்க்கக்கூடிய ரூபத்தை வந்து நம்மளும் தரிசனம் எடுத்துக்கிறோம் இல்லையா? நமக்கும் வந்து நம்ம மனசுல என்ன வரணும்? சந்தோஷமா மன அமைதியும் வரணும். இல்லை ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. ஓகேவா? சோ நம்மளும் அதே திருப்தியோட மன அமைதியோட இருக்கலாம். கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானை நினைச்சிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்காக வாய்ப்பை தேவர்கள் எப்போதும் நாடுகின்றனர். நீ பார்த்தது வந்து சாதாரண ரூபம் இல்லப்பா. இத பாக்குறதுக்கோசம் எல்லாம் கியூ கட்டிட்டு நின்னுட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நீ பார்த்திருக்க அரிதான விஷயம். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது கிருஷ்ணர் பிறக்க போறாரு ஜெயிலன்னு தெரிஞ்சுட்டு அவங்கவுங்க என்ன பண்ணாங்க? நமக்கெல்லாம் ஜெயிலுக்கு போறதுக்கு விருப்பமா சொல்லுங்க? இல்ல மாதாஜி. இல்ல இல்லையா? ஆனா தேவர்கள் அவங்களுடைய சுகபோக வாழ்க்கையை இடத்தையும் விட்டுட்டு அந்த ஜெயிலுக்குள்ள வந்துட்டாங்க எல்லாரும். இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம், தேவர்கள் கூட வந்து கிருஷ்ணரை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? சோ அந்த திவ்ய ரூபத்தை வந்து தன்னுடைய உண்மையான பக்தனுக்கு வந்து காமிக்கிறார் இல்லையா? அப்புறம் நேத்து ஒரு ஸ்டோரியில பார்த்தோம். மாதவேந்திரபுரி வந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு, வெறும் வயிற்றுல இருக்காரு. கிருஷ்ணர் என்ன பண்ணாரு? ஒரு மாடு மேய்க்கும் சிறுவனா வந்து அந்த பால் சோப்பை கொடுத்துட்டு போனாரு இல்லையா? அப்புறம் அர்ஜுனாச்சாரியர் கதையிலையும் பார்த்தோம், கிருஷ்ணர் பலராமர் அவருக்கு தேவையான தானியங்களை வந்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. அதனால பக்தருக்கு வந்து அவர் காட்சி கொடுக்கறதுல வந்து தயங்கறதே இல்லை. ஏன்னா அவர் பக்த வட்சணல் இல்லையா? அதனால நம்மளும் வந்து தூய்மையான பக்தி நம்ம ஆச்சாரியர்கள் சொன்ன விதத்துல நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாலையும் வந்து இந்த பக்தி ரூபம் பாக்குறதுக்கு நம்மள ஃபர்ஸ்ட் தகுதிப்படுத்திக்கணும் இல்லையா? சுதுர் சுதுர் தர்ஷனம், அந்த ஃபர்ஸ்ட் வேர்டு பாருங்க. இந்த 52வது ஸ்லோகத்துல சுதுர் தர்ஷமிதம் ரூபம், அப்படியாப்பட்ட ரூபத்தை வந்து அர்ஜுனனுக்கு வந்து காமிச்சிருக்கார் இல்லையா? சோ இது சுதுர் தர்ஷன, கடினமான விஷயத்த வந்து கிருஷ்ணருக்கு வந்து காமிச்சிருக்காரு. அவர் எப்பயுமே அந்த ரூபத்துலதான் இருக்காரு. ஆனா யோகமாயா சக்தியால அவர் கவரப்பட்டதுனால நம்மளால பார்க்க முடியல. அப்புறம் நமக்கு பார்க்கக்கூடிய தகுதியும் இல்லை. இப்ப நம்ம வந்து காலேஜுக்கு போனோம்னா நம்ம என்ன படிச்சிருக்கணும்? 12வது பாஸ் ஆயிருக்கணும். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? சோ நம்ம
ஒரு குணாதிசையில வந்து சில தகுதிகளை வச்சுக்கணும். அந்த பௌதிக பொருள் மேல பட்டுதல் இல்லாம சதா காலமும் கிருஷ்ணருடைய நாமஸ்மரணம் பண்ணிட்டு இருந்தா கடவுள் எப்படி அர்ஜுனனுக்கு வந்து தெய்வீக கண்கள் கொடுத்தாரோ அது மாதிரி நமக்கும் வந்து கொடுப்பார். அதுல வந்து சந்தேகம் இல்லை இல்லையா? இந்த ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. பக்தியாத்வ அனன்யயா சக்ய அகம் ஏவம் விதோ அர்ஜுனக ஞாதும் திருஷ்டும் ததத்வேன பிரவேஷட்டும் சபரந்தபக. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். அதாவது இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய நமக்கு தெரிஞ்ச விஷயத்த வச்சு இதை புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பசங்க வந்து டாக்டர் ஆகணும்னா அவங்க என்ன எக்ஸாம் எழுதணும்? நீட்டுன்னு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சிருக்காங்க இல்லையா? மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் படிக்கணும்னா நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். இல்லப்பா என் பசங்க வந்து இன்ஜினியரிங் படிக்கணும்னா அதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு, இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதை எழுதணும் இல்லையா? என் பையன் வந்து லாயர் ஆகணும்னா அந்த லாக்கு கூடிய எக்ஸாம்ஸை வந்து எழுதணும். இல்லை என் பையனுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னா அதுக்கு ரிலேட்டட் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க இல்லையா? குரூப் ஏ குரூப் டி வரையும் எக்ஸாம்ஸ் இருக்கு. ஆமாவா இல்லையா? ஆமாவா? சோ இப்போ வந்து இவரை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? கலப்படமற்ற பக்தி தொண்டு பண்ணணும். அப்படி பண்ண என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா அவரை நேரடியா காணவும் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அவரே சொல்லியிருக்கார், பக்தியா அனன்ய சக்கா. அனன்ய அனன்ய கலப்படம் இல்லாததுதான் அனன்ய. பக்தியா அனன்ய சகாயகம் ஏவம் விதோ அர்ஜுனா. ஓகேவா? அப்படி பண்ணன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா நீ வந்து என்ன பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அதுல என்ன இருக்குது? நம்ம முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான். அதே வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாரு? அவங்க வந்து கிருஷ்ண பிரேமையை இலவசமா கொடுத்தாங்க. மார்க்கெட்டு சந்தையில போயிட்டு கூவி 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 கொடுத்தாங்க. ஒரு முறை சொல்லுங்க, நீங்க வந்து மேல வந்துருவீங்க, நீங்க இன்னும் கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு. ஓகே, இவ்வழியில் மட்டுமே இந்த மாதிரி தான் வந்துதான் என்ன வந்து முடிஞ்சுக்க முடியும். இதை விட்ட வேற எந்த வழியும் இல்லை, ஷார்ட்கட் இல்லை, எதுவுமே இல்லை. கிளியரா சொல்லிட்டார். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். ஓகேங்களா? சோ இதை விட்டுட்டு நம்ம யாரு பின்னாடி போக வேண்டிய அவசியமே இல்லை, யாரையும் நம்ப வேண்டியது இல்லை இல்லையா? போலி மனிதர்களை வந்து நம்ம பார்த்து ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த பாயிண்ட் நம்ம மனசுல நம்ம டேக் ஹோம் மெசேஜா இதை நம்ம மனசுல நிறுத்திக்கணும். என்ன பண்ணணும்? கலப்படமற்ற பக்தி தொண்டு மூலமா தான் நீங்க வந்து என்னால புரிஞ்சுக்க முடியும்னு யார் சொல்லியிருக்காரு? சாட்சாத் பகவானே சொல்லியிருக்காரு. அவரை பத்தி அவரே சொல்லியிருக்காரு, நீ இதை பண்ணு, நீ என்கிட்ட வருவேன்னு சொல்லிட்டு இல்லையா? சோ மறுபடியும் சொல்றாரு பாத்துங்க, மத் கர்ம குருன் மத் பரமோ மத் பக்த சங்க வர்ஜிதக. நீங்க ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். மத் சித்த மத்கத பிராணா மத் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? உன் சித்தத்தை எல்லாத்தையும் என் மேல வைன்னு சொல்றாரு. இப்ப என்ன சொல்றாரு? மத் கர்மா, நீ என்ன வேலை செய்யறியோ அது எனக்கோசம் செய்யி. மத் பரமோ, என்ன நீ வந்து எனது தூய பக்தி தொண்டியில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் கற்பனைகளில் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ. ஓகே, நிர்வைர சர்வபூதேஷு யசமாம் ஏதி பாண்டவா. எனக்காக செயல்படுகின்றனோ, தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களினிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைவான். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. மத் கர்மா, நீ என்னெல்லாம் வேலை செய்யறோ, மத் பரம, என்னெல்லாம் பண்ண புரியோ அது எல்லாமே எனக்கு ரிலேட்டடா இருக்கட்டும். மத் பக்தா, நீ என்ன பண்ணு? என்னோட பக்தி தொண்டில ஈடுபட்டிரு. சங்க வர்ஜிதக அப்படின்னா என்னென்ன? தேவையில்லாத சங்கங்கள் இருக்கும் இல்லையா நமக்கு, அதெல்லாம் விட்டுடுன்னு அப்படின்னு சொல்றார். மத் சங்க வர்ஜிதக, தேவையில்லாத சகவாசங்களையும் அப்புறம் மன ஊகங்களை எல்லாத்தையும் விட்டுடு. நிர்வைரக அதாவது என்னன்னா யாருக்கிட்டையும் எதிரித்தன்மை இருக்கக்கூடாதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கணும்னு அப்படின்னு சொல்றாரு. நிர்வைரன்னா எதிரித்தனம் இல்லாம இருக்கணும். ஓகேவா? சர்வ பியூதேஷு, யார்கிட்ட? எல்லா ஜீவராசிகிட்டையும் அன்பா இருக்கணும்னு சொல்றார்.
நீ என்கிட்ட வந்து அன்பு பண்ணு பக்தி பண்ணு மாத்திரம் சொல்லல, எப்படி இருக்கணும்னு நீங்க சொல்றாரு. எல்லா ஜீவராசிக்கிட்டையும் அன்போட இரு. ஏன் சமாம் ஏதி பாண்டவ அப்படின்னு சொல்றாரு. ஓகே, சோ அப்படி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீ என்கிட்ட திருப்பி வருவேன்னு சொல்றாரு. ஓகேவா? அவன் நிச்சயமாக வந்து என்னை அடைகிறான். ஓகே, சோ இதுல கீவேர்ட்ஸ் என்ன? நீ என்ன செயலை செஞ்சாலும் எனக்கோசம் செய்யி. ஓகேவா? என்ன வந்து உன்னோட வாழ்க்கையின் பரம இலக்கா வச்சுக்கோ. எல்லா உயிரிடத்தையும் அன்பாயிரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? என் வீட்டுக்குள்ள இருக்கவங்க கிட்ட மாத்திரம் இல்ல, நம்ம தெருவில் இருக்கக்கூடிய நாய், பூனை, எறும்பு கிட்ட இருந்து எல்லா ஜீவராசிக்கிட்டையும் நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்றாரு? அன்பா இருக்கணும். ஏன் அதை சொல்றாரு? ஏன்னா அவர் எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் பரமாத்மாவா இருக்கிறார் இல்லையா? அந்த பண்டித சமவேத பண்டித தர்ஷனக, இந்த பண்டிதர்களே எல்லா ஜீவராசிக்குள்ள ஒவ்வொரு பரமாத்மாவை பாக்குறாங்க இல்லையா? அந்த பார்வை நமக்குள்ள வந்துடணும்ன்றார். அப்ப பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு யாரையும் எதிரியா தெரியாது இல்லையா? நம்ம வாழ்க்கையில என்ன கசப்பு அனுபவம் வந்தாச்சுன்னா கூட, ஓகே கிருஷ்ணர் இது மூலமா எனக்கு ஏதோ ஒண்ணு சொல்லி கொடுக்குறாரு, நான் மோல்ட் ஆகணும், அந்த மனப்பான்மை நமக்குள்ள வரணும். ஓகேவா? சோ நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அவருக்கோசம் செய்யணும், அவருக்கு வந்து அர்ப்பணிக்கணும். ஓகேங்களா? சோ ஒரு சாதாரண புல்லாங்குழல் மூங்கில் மரத்தால் ஆனது, அதுக்குள்ள நிறைய ஓட்டை இருந்துச்சு. ஓட்டை இருந்தா கூட அவர் ஊதும் போது அது வந்து பாத்தீங்கன்னா அது கிட்ட சரணாகதி ஆயிடுச்சு. அதுல எத்தனை ராகங்கள் வருது? ஓட்டையா இருக்கிற பொருள் எதுக்காவது உதவுமா? உதவாது இல்லையா? நம்ம தூக்கிதான் போவோம். ஆனா அந்த ஓட்டை இருக்கக்கூடிய குழல் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை ராகங்களை வந்து உருவாக்குது கிருஷ்ணர் கிட்ட போனதுனால இல்லையா? நம்மளும் எத்தனையோ குறைபாடு இருக்கிறோம். நம்ம கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி ஆனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா பக்தி பண்ணலாம். அதுக்கு என்ன சொல்றாரு? அனுகூலியஷ்ட சங்கல்ப பிரதிகூலியஷ்ட வர்ஜனம். எதெல்லாம் என் வாழ்க்கைக்கு வந்து பக்திக்கு ஃபேவரா இருக்கு, ஏன்னா பக்தி மார்க்கத்துல எடுத்துட்டு போது அதை நம்ம ஏத்துக்கணுமோ. பிரதிகூலி என்ன? வர்ஜனம். எதெல்லாம் என்ன வந்து கிருஷ்ணர்கிட்ட தூரம் கூட்டிட்டு போமோ அதெல்லாம் நம்ம விட்டுடணும். ஓகேவா? பாருங்க, நம்ம பக்தி பண்ணாலும் பிரச்சனை இருக்க போது, பக்தி பண்ணலனாலும் பிரச்சனை இருக்க போது இல்லையா? இது பாருங்க, ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். பக்தர்களா இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வயசாகலையா, அவங்க வந்து தோல் சுருங்கலையா, அவங்க முடி வெள்ளை ஆகலையா? பக்தன் இல்லாதவனுக்கு அந்த விஷயங்கள் ஆகலையா? அவனுடைய தோலும் சுருங்குது, அவனுடைய ஆஹ் கூந்தலும் வந்து வெள்ளையா ஆகுது. மாற்றங்கள் வந்து ஆயிட்டு தான் இருக்குது இல்லையா? ஆனா பக்தன் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த தளத்துக்கு முன்னேறி போறான். பக்தன் இல்லாதவன் பாத்தீங்கன்னா வாழ்க்கையின் பரம இலக்கு எதுன்னு தெரியாம வாழ்க்கைய வீணடிக்கிறான் இல்லையா? சோ நம்ம இலக்கு வந்து கிருஷ்ணர்ன்றதை நம்ம நினைச்சிட்டு அவருக்கு பக்தி பண்ணணும். பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. பண்ணலாம் மாதாஜி. ஹரி போல். ஓ, சோ நம்ம இங்க முடிச்சுக்கலாமா? ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? இல்ல மாதாஜி, கிளியரா இருக்கு ஓகே, மாதாஜி. நம்ம நாளைக்கு ஆஸ் யூஷுவல் டைம்க்கு ஜாயின் ஆகலாம் பிரபு மாதாஜி. சரிங்க மாதாஜி. ஓகே சரிங்க ஓகே. மாதாஜி. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे विश्वरूपदर्शन योगो योगो नाम एकदोऽध्यायः। हरि ओम। ओम तत्सत्। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य जय हरिदास की की जय। जय जगत गुरु श्रील प्रभुपाद की के जय जय। भगवद गीता की जय जय। हरिनाम संकीर्तन की जय। all glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Hare Krishna. அனைவருக்கும் நன்றி. நம்ம மறுபடியும் நாளைக்கு 5:30 மணிக்கு மீட் பண்ணலாம். ஓகேங்களா? தேங்க்யூ. हरे कृष्ण ஹரே माता जी। கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். இல்ல கிளாஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா மாதாஜிஸ் பிரபுஜிஸ்? ஃபாலோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் பண்றோம். மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நம்ம லெவல் 2 லெவல் 3 எல்லாம் இருக்கு
லெவல் 2 வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னும் பகவத்கீதை வந்து நம்ம சூப்பர்ஃபிஷியலா படிச்சுட்டு இருக்கோம். அங்க வந்து ரொம்ப டெப்தா படிப்போம். இப்பெல்லாம் வந்து ஒரு சாப்டர் ஒரு நாள்ல முடிச்சுட்டு போறோம். அப்போ வந்து கொஞ்சம் டீடைலா படிப்போம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா லெவல் 3 லெவல் 4 இருக்கு. அங்க வந்து வேற புக் இருக்கு. நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், ஈஷா உபனிஷத்ஸ்லாம் இருக்கு. அப்புறம் லெவல் 5 வந்து பாத்தீங்கன்னா பக்தி சாஸ்திரி. அங்க மறுபடியும் பாத்தீங்கன்னா இதே பகவத்கீதை இன்னும் நல்லா படிப்பீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அத வந்து அந்த பட்டத்தை பெறலாம். பக்தி சாஸ்திரி கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பட்டம். ஓகே, அதுவும் பகவத்கீதை பத்தி தான். அதுக்கு ரிலேட்டடா கொஷின்ஸ் இருக்கும். அது வந்து மாடல் வைஸ் நமக்கு எக்ஸாம் கொடுப்பாங்க. அதை நீங்க பண்ணலாம். ஓகேங்களா, இதெல்லாம் நீங்க பேக்கப் ஆஃப் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கு ஏத்த மாதிரி பிளான் பண்ணி நம்ம ஃபர்தர் ப்ரொசீட் பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. தேங்க்யூ. ஹரே நன்றி கிருஷ்ணா. மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே மாதாஜி. ஓகே.